வெல்கம் டு ஸ்ரீஸ் குக்கிங் ஹவுஸ். இன்னைக்கு நாம மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போறோங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். இப்போ நான் 2 பவுல் எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் வந்து ப்ரான் எடுத்திருக்கேன். 250 கிராம் அதே அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேங்க, போன்லெஸ் சிக்கனுங்க. இப்போ நாம இதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிடலாம். பெப்பர் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடலாம். சோயா சாஸ் 1 டீஸ்பூனுங்க சிக்கன்லேயும் ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க ஒரு ஸ்பூனில். இப்போ அது ஊறட்டுங்க கொஞ்ச நேரம். இப்போ நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிடலாம். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன், 20 நிமிஷம் ஊற வச்சு. இப்போ இது 70% குக் ஆகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வேற தவா வச்சிடலாம். கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ப்ரான் அதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. இது இப்போ நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நாம் அதை எடுத்துடலாம், வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி சிக்கன் ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. சிக்கனு கட் பண்ண இந்த மாதிரி கட் ஆகணுங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு, எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. அதில் தேவையான அளவு பெப்பர் சால்ட் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ முட்டை பொரியல் மாதிரி பண்ணிடலாம். நல்லா பொடி மாசா பண்ணிடலாங்க. இப்போ வேற ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க, பொடியாக கட் பண்ணது. இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணதுங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கேரட்டும் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியனோட வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாங்க. அது இருந்தால் போடலாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போ பெப்பர் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குடமிளகா கட் பண்ணதுங்க, அதையும் ஆட் பண்ணியாச்சு. குடமிளகா போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க, 1 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிடலாம், ப்ரானையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நாம் பொரியல் பண்ணி வச்சுக்க முட்டையும் ஆட் பண்ணிடலாம், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நாம் வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை அதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ சாதம் உடையாமல் பக்குவமாக கிளறி விட்டுடலாங்க. நல்லா கிளறியாச்சு பாருங்கள். மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க இது.